வாமன், மறுபடியும் ஒரு பிரச்சனை. நீங்க என்ன பிரச்சனை சொல்லலாம். வாமன், இந்த பையில கொஞ்சம் பாருங்க. இல்ல வாமன், நீங்க நினைக்கிறத தப்பு. இனிமே இதுதான் உங்களோட வேலை. சார், ஐ எம் ரெடி. ஒருவேளை இது உண்மையா கூட இருக்கலாம். யா, சம்டைம்ஸ் இட்ஸ் ட்ரூ. பட் எனக்கு உன்னோட உதவி தேவை. நீயே முடிவு பண்ணு. ஐ நீட் யுவர் ஹெல்ப். இலங்கையில் பொருளாதார நெருக்கடியால் பொருட்களின் விலை 3 மடங்கு உயர்ந்துள்ளது. பைக் ரேஸில் வந்த இளைஞர்கள் அதிவேகமாக மோதியதில் இலங்கைக்கு 2 கோடி மதிப்புள்ள மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை வாழ்விட்டு தாக்குதல் இளவாலை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானது. கிளிநொச்சியிலிருந்து வவுனியா நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் பயணித்த மற்றொரு கட்பாண்டியில் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. மீன்பிடி படகில் போதைப் பொருள்களை கடத்தி வந்ததாக 6 பேரை அந்த நாட்டு கடற்படையினர் கைது செய்திருக்கின்றனர்.